நம்ம பார்க்க போற வீடியோ என்ன, பிளெண்டர் சாஃப்ட்வேர்ல ஒரு பாக்ஸ் எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஏதாவது ஒரு ப்ராடக்ட் பண்றீங்க, அதோட கவர்லாம் பாத்தீங்கன்னா போட்டோஷாப் கேன்வா அந்த சாஃப்ட்வேர்ல டிசைன் பண்ணி வச்சிருப்பீங்க. அதுவே பாத்தீங்கன்னா ஒரு 3D அவுட்புட் இருக்கும் அப்படின்ட்டு போட்டோஸ் கிரியேட் பண்ணுவாங்க. அது போக அதுல அனிமேஷனும் பண்ணுவாங்க. இன்னைக்கு அந்த இதுல ஒரு பேசிக்கானது எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லியிருக்கேன். இருக்கும். இதை அடுத்தடுத்து நீங்க டெவலப் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நீங்க 3D பிரிண்ட் பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான டிசைன் பாத்தீங்கன்னா டெம்ப்ளேட்டா வச்சிருக்கோம். அதை ஃபிளிப் நேம் பண்ணணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா நேம் என்டர் பண்ணாலே ஜென்ரேட் பண்றது. ஜிப்ரஸ்ல பாத்தீங்கன்னா பேசிக்கா தேவைப்படுற டூல்லாம் பாத்தீங்கன்னா கவர் பண்ணி ஒரு வீடியோ இருக்கு. அதை வச்சு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் டிசைன் பாத்தீங்கன்னா கிரியேட் பண்ணலாம். வெப்சைட்டை பாத்தீங்கன்னா ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே நம்ம நார்மலா ஜெனரல் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் போய்க்கலாம். அதுல பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு பாக்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் கேமரா இருக்கும், அடுத்து ஒரு லைட் இருக்கும். இந்த 3 ஆப்ஜெக்ட் டிஃபால்ட்டா ஜெனரல்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் உங்க ப்ராடக்ட்டுக்கான அந்த பாக்ஸ் கவர் டிசைன் பண்ணி வச்சுங்க. நான் ஆல்ரெடி இன்டர்நெட்ல இருக்கிற ஒரு டிசைன் எடுத்துக்கிட்டேன். கோல்கட் அதோட கவர் நம்ம இன்னைக்கு டிசைன் பண்ண போறோம். இமேஜ்ல போயிட்டு ரெஃபரன்ஸ் அப்படிங்கறதுல ஆட் பண்ணிக்கிறேன். அந்த இமேஜ் பாத்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இதுல இருக்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி இதை இந்த மாடல்ஸ் நம்ம பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இதோட பேசிக் டுட்டோரியல்ஸ் இருக்கு. இந்த இதுல ஆப்ஜெக்டா எப்படி ஸ்கேல் பண்றது, ரொட்டேட் பண்றது, அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். இங்க இருக்கிற இந்த டூலை வச்சு தான் நம்ம பண்ணுவோம். இந்த ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா எல்லா கண்ட்ரோலும் கிடைச்சுக்கும். சைஸுக்காக மட்டும்தான். இதுல இருக்க சைஸ் ஃபாலோ பண்ணோம்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்போ இப்படி பண்ணிட்டோம். ஆனா இதோட ஹைட் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கும். கரெக்டா ஸ்கொயர் ஷேப்ஸ் தான் இருக்கும். அதனால நான் இப்படி வைக்கிறேன். அப்படி உங்களுக்கு வைக்கல, இதோட சைஸ் டிஃப்ரெண்டா இருக்கு நீங்க வச்சிருக்க ப்ராடக்ட்டுக்கு அப்படின்னா, நீங்க வச்சிருக்க பேக்கிங்க்கு சைஸ் டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னா இதை இப்படி ரொட்டேட் பண்ணிக்கங்க. இதோட ரொட்டேஷன் ஆங்கிள் மேல காட்டும் -90 டிகிரி. கண்ட்ரோல் கிளிக் பண்ணீங்கன்னா 90 95 ரொட்டேட் ஆகும். நான் 90 கரெக்டா அதே ஸ்கொயர் ஷேப்க்கு இருக்கா அப்படின்னு பாத்துங்க. இல்ல ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னா அதை ஸ்கேல் பண்ணிக்கங்க. இப்போதைக்கு இந்த ரெஃபரன்ஸ் இமேஜ் எனக்கு தேவையில்லை, அதனால அதை ஹைட் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம கவனிக்க வேண்டியது கேமரா. கேமரா பாத்தீங்கன்னா இங்க டிஃபால்ட்டா ஒன்னு இருக்கும். வீடியோஸ் அதுக்கப்புறம் போட்டோஸ் இது ரெண்டர் பண்றதுக்கு இந்த கேமராவோட வியூல இருந்து தான் நமக்கு ரெண்டர் ஆகும். இதை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த கேமராவோட வியூ நமக்கு கிடைக்கும். ஆனா அந்த கேமராக்குள்ளேயே இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டேன். இதுக்கு அந்த டெக்ஸ்சர் பாத்தீங்கன்னா அப்ளை பண்ண போறோம். அதுக்கு ஷேடிங் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணிக்கங்க. நீங்க இந்த ஆப்ஜெக்ட் செலக்ட் பண்ணிருக்க போக்குள்ள இங்க ஷேடிங் வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்படி இல்லைன்னா இங்க பிளஸ் கொடுத்து நியூ அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். கிளிக் பண்ணி இது கிரியேட் பண்ணி உங்களுக்கு எந்த இமேஜ் தேவையோ இந்த இமேஜை ஜஸ்ட் இப்படி ட்ராக் பண்ணி இப்படி போட்டேன் அப்படின்னா அது ஒரு நோடு ஃபார்மேட்ல வந்துக்கும். இதுல இருக்க இந்த கலர் ஆப்ஷன்ஸை பேஸ் கலர்ல கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த மாதிரி டெக்ஸ்டர் நமக்கு அப்ளை ஆகி மறுபடியும் லேஅவுட் வந்தீங்க அப்படின்னா ஒண்ணுமே இருக்காது. இங்க இருக்கிற ஷேடிங் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணீங்கன்னா நமக்கு இப்படி கிடைக்கும். இருக்கிறது சரி பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா யூவி எடிட்டிங் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணுங்க. ரெண்டு ஸ்கிரீனா ஸ்பிளிட் ஆயிருக்கு யூவி எடிட்டிங் அந்த விண்டோல. இங்க இருக்க ஆப்ஷன்ஸை பத்தி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் எடிட் மோட்ல. இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு ஃபேஸா நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். எம்டி கிளிக் பண்ணீங்கன்னா எல்லாமே செலக்ட் ஆயிக்கும். இந்த ஃபேஸ்ல கரெக்டா ஒரு இதை கவர் பண்ணணும். அந்த ஃபேஸ் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா இங்கேயும் ஒரு பாக்ஸ் பாத்தீங்கன்னா கிரியேட் ஆயிருக்கிறது நீங்க பார்க்கலாம். அந்த பாக்ஸோட ஷேப்ஸே வித்தியாசமா இருக்கு. இங்க அவுட்புட் நமக்கு தெரிஞ்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். பாதியா ஸ்பிளிட் பண்ணிருக்க ஸ்கிரீனை இப்போ மவுஸ் இந்த இடத்துல வச்சுட்டு ரொட்டேட் பண்ணீங்கன்னா நமக்கு இந்த ஷேடிங் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். இதோட அவுட்புட் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு இதை செலக்ட் பண்ண உடனே இந்த ஃபேஸுக்கானது இங்க எங்க இருக்கு அப்படின்னு கிடைக்கும். இங்க வந்ததுக்கு அப்புறம் இங்க செலக்ட் ஆப்ஷன்ஸ்ல இருக்கல போக்குல இப்படி செலக்ட் பண்ணுங்க. இதுல இருக்கிற அந்த 4 கார்னர் செலக்ட் ஆகி கிடைக்கும். மூவ் டூல், டிரான்ஸ்ஃபார்ம் டூல் அந்த இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு சென்டர்ல இருக்க இன்ட் ஐக்கான் பாத்தீங்கன்னா நம்ம இந்த பாக்ஸை மூவ் பண்ணி வைக்கலாம். இப்படி மூவ் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி இதை நான் ஸ்கேல் பண்றேன் அப்படின்னா எந்த சைடு வேணாலும் நம்ம இழுத்து ஸ்கேல் பண்ணலாம். அப்ப ஸ்கேல் பண்றப்ப இதோட அவுட்புட் பாத்தீங்கன்னா இங்க ஒரு மாதிரி இருக்குதுங்களா, அதனால நம்ம ரொட்டேட் பண்ணிட்டு இதை ஸ்கேல் பண்ணா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொட்டேட் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் இங்க இருக்கு, அதை செலக்ட் பண்ணிக்கங்க. இதை இப்படி ரொட்டேட் பண்ணுங்க. ரொட்டேட் பண்றப்ப இங்க பாத்தீங்கன்னா அந்த ரொட்டேஷனோட பாயிண்ட் கணக்குல ரொட்டேட் ஆகுது அப்படின்னா 90.14 இருக்கு பாத்தீங்கன்னா. அப்படி இல்லாம ஒரு சாலிட் வேல்யூவா நமக்கு வேணும் அப்படின்னா கண்ட்ரோல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ரொட்டேஷன் வேல்யூ கிடைக்கும். இப்ப கிடைச்சிருச்சு. மறுபடியும் டிரான்ஸ்ஃபார்ம் டூல் போய்க்கலாம். டிரான்ஸ்ஃபார்ம் டூல்ல நீங்க மூவ் பண்ணி கரெக்டா வைக்கலாம். பாக்ஸ் எவ்வளவு அளவு இருக்கோ அந்த இடத்துக்கு வச்சாச்சு. பண்ணனா கரெக்டா இருக்கிற மாதிரி இருப்ப. அதே மாதிரி கொஞ்சம் ரொட்டேட் பண்ணிட்டு அடுத்த ஆப்ஷன் இதையும் பாத்தீங்கன்னா ரொட்டேட் பண்ணிட்டு வச்சாதான் கரெக்டா இருக்கும். அதனால ரொட்டேட், இதை இப்படி ரொட்டேட் பண்ணி இப்படி செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பாக்ஸ்ல இருக்க மாதிரியே கிடைச்சிக்கிச்சுங்களா. அடுத்து இந்த இது ஒவ்வொன்றையும் சொல்லிட்டு இருந்தா போர் அடிக்கும். நான் அதை அடுத்தடுத்தது இப்போ இதை இப்படியே ரொட்டேட் பண்ணீங்கன்னா அந்த கோல்கட் பாக்ஸ் ஆட்டா இருக்கும். ஆனால் அந்த சைடில் இருக்கிற ஃபேஸ் நல்லா இல்லையில, அதனால அந்த ஃபேஸை செலக்ட் பண்ணிக்கங்க. அதோட ஃபேஸ் இங்கே இருக்கு, செலக்ட் பண்ணிட்டேன். கொண்டாந்து இங்கே இருக்கிற ரெட்டமாக இருக்க பாக்ஸில் வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருந்தால் அதுலேயே வைங்க. இல்லை தப்பாக இருக்குது அப்படின்னா அதை ரொட்டேட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு
லேஅவுட் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ்ல போனோம்னா கோல்கட் பாக்ஸ் உங்களுக்கு டிசைன் பண்ணது தெரியும். ஆட் ஆப்ஜெக்ட் போய்க்கிங்க. இதுல மெஸ் கியூப் அப்படின்னு கொடுங்க. இந்த கியூபை பாத்தீங்கன்னா நல்லா ஸ்கேல் பண்ணிக்கங்க. இதை பாத்தீங்கன்னா ஒரு பேக்ரவுண்டா யூஸ் பண்ண போறோம். அதுக்கு எடிட் மோட் போய்க்கலாம். எடிட் மோட்ல ஃபேஸ் ஆப்ஷன் செலக்ட் பண்ண போக்குல இருக்கு. இந்த ஒரு ஃபேஸை செலக்ட் பண்ணிக்கிறேன். கேமரா எங்கிட்ட இருக்குதோ அந்த சைடுல இருக்க ஒரு ஃபேஸை செலக்ட் பண்ணிட்டு டெலீட் கொடுத்தேன் அப்படின்னா ஃபேஸுன்னு இருக்கும் பண்ணீங்கன்னா அந்த சைடு இருக்கிறது டெலீட் ஆகி உள்ள இருக்கிறது தெரியும். அதே மாதிரி இந்த சைடும் டெலீட் அந்த ஃபேஸ் செலக்ட் பண்ணிட்டு ஃபேஸ் கொடுத்தோம்னா அது டெலீட் ஆகிக்கும். எடிட் மோட்ல இருந்து ஆப்ஜெக்ட் மோட் போய்க்கலாம். ஆப்ஜெக்ட் மோட் போனோம்னா ஃபுல் ஆப்ஜெக்ட் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பாக்ஸ் கட்டமா இருக்கிறது தெரியாம நம்ம இதை மூவ் பண்ணி வச்சுக்கிட்டோம். கேமரா மோட் இந்த வியூக்கு போய்க்கலாம். கேமரா செலக்ட் பண்ணிக்கங்க. இந்த ஐக்கான் செலக்ட் பண்ணுங்க. இன்னும் உங்களுக்கு நல்லா சொல்ல இந்த ஐக்கான் கிளிக் பண்ணீங்கன்னா அந்த லைட்டிங் எஃபெக்டோட நமக்கு கிடைக்கும். லைட் எங்க வச்சிருக்கோம் இங்க இருக்கு. இந்த லைட்டை செலக்ட் பண்ணி இது மூவ் பண்ணோம்னா அதோட ஷேடோ பாத்தீங்கன்னா சேஞ்சஸ் ஆகிறத நீங்க பார்க்கலாம். ஏன் அந்த இடத்துல மிதக்கிற மாதிரி இருக்குன்னா அந்த பாக்ஸுக்கும் இதுக்கு கேப் அதிகமா இருக்குது. இதை நல்லா ஒட்டி கூட இப்படி வச்சுக்கலாம். இன்னொரு லைட் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த லைட்டவே நான் டூப்ளிகேட் எடுத்தேன் அப்படின்னா அதோடது அவுட்புட் நமக்கு வித்தியாசமா காட்டுறத நீங்க பார்க்கலாம். இல்ல மெட்டல் இல்ல அப்படின்னா குறைச்சிக்கலாம். இதோட ரஃப்னஸ் கூட்டுறதுனால கூட்டுங்க, குறைக்கிறதுனாலும் குறைக்கலாம். இந்த ரஃப்னஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றதுனால லைட்டோட ரிஃப்ளெக்ஷன் பாத்தீங்கன்னா அதுல தெரியும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கேமரா வியூல இருக்கிறது தான் நமக்கு அவுட்புட் கிடைக்கும். இப்ப உங்களுக்கு ஒரு இமேஜ் தேவைப்படுது அப்படின்னா இங்க இருக்கிற இந்த ஐக்கான் கிளிக் பண்ணீங்கன்னா நமக்கு கிடைக்கும். 1920 1080 பிக்சல் நமக்கு இந்த 16:9 ரேஷியோல நமக்கு கிடைக்குது. கேமரா அந்த மாதிரி செட் பண்ணிருக்கோம். ஃப்ரேம் ஸ்டார்ட் எண்ட் அதாவது அனிமேஷன் பண்றீங்கன்னா ஸ்டார்ட் ஃப்ரேம் இங்க இதை இழுத்துக்கலாம் வேணா கூட. ஓகேங்களா? அனிமேஷன் அடுத்த வீடியோல சொல்றேன். 1ல இருந்து 200 ஃப்ரேம் வரலும் பாத்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும். அதான் அனிமேஷன் பண்றதுக்கு. இது பாத்தீங்கன்னா எங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபைல் சேவ் ஆகணும் அப்படின்ட்டு இருக்குங்களா, பிக்சர்ஸ் அப்படிங்கறதுல கொடுத்துருக்கேன். நீங்க சேஞ்ச் பண்றதுனா கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். வீடியோஸ் அப்படிங்கறதுலயும் கொடுக்கலாம். அக்செப்ட் கொடுத்துக்கிறேன். இதுல பிஎன்ஜி அப்படின்ட்டு இருக்கும். அதை வீடியோனா அடுத்த அனிமேஷன்ல சொல்றப்ப நீங்க வீடியோஸா மாத்துங்க. இப்ப நம்ம பிஎன்ஜினே கொடுத்துக்கலாம். இப்ப நமக்கு தேவை பிஎன்ஜி மட்டும்தான். அதனால என்ன பண்றேன் அப்படின்னா ஃப்ரேம் ஸ்டார்ட் எண்டு பாத்தீங்கன்னா ஒரு சென்ட் அந்த மாதிரி கொடுத்துக்கிறேன். ஏன்னா எல்லா ஃப்ரேமையும் தனித்தனியா ஒரு இமேஜா பாத்தீங்கன்னா ரெண்டர் பண்ணும். வீடியோஸ் செலக்ட் பண்ணிருக்கேன். பிஎன்ஜி ஃபார்மேட் செலக்ட் பண்ணிருக்கேன். மத்ததெல்லாம் அப்படியே டிஃபால்ட்டா வச்சுக்கிறேன். இப்ப என்ன பண்றீங்க அப்படின்னா ரெண்டர் அனிமேஷன் அப்படிங்கறத கிளிக் பண்றேன். கிளிக் பண்ண உடனே இங்க டைம் ஓடும். நம்மளோட சிஸ்டத்தோட கெப்பாசிட்டியை பொறுத்து டைம் எடுத்துக்கும். ஃப்ரேம் 2 அப்படின்ட்டு இருக்குங்களா, 2 ஃப்ரேம் ஜென்ரேட் பண்ணியிருக்குது. இதை நம்ம போய் வீடியோ அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ்ல பார்க்கலாம். வீடியோ அப்படிங்கிறத பார்த்தோம்னா 2 ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி அவுட்புட் கிடைச்சிருக்குது. ஓகேங்களா? அனிமேஷனை பற்றி நான் அடுத்ததுல சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பில்டப் பண்றணும், பீலா வரணும் அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். My 3D gifts.